ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு வருத்தமான ஒரு செய்தியை சொல்ல இருக்கிறோம். என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், 2 நாளைக்கு முன்னாடி சென்னையில் 20 வயசு பொண்ணை, சத்யா என்று சொல்லக்கூடிய 20 வயசு மாணவியை ரயிலில் தள்ளி விட்டு கொலை செஞ்சுருக்கான் சதீஷ் என்று சொல்லக்கூடிய 23 வயது ஆண். ஏன் கொலை செஞ்சான், எதுக்காக கொலை செஞ்சான், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பின்னாடி நமக்கு இதில் ஒரு படிப்பினை இருக்குது. முதல் விஷயம், 2 பேர் லவ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க, பிரேக்கப் ஆகிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கிறான். அந்த பெண்ணுடைய தாயார்கிட்ட அவங்க போய் சொல்கிறாங்க, அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இது போல் என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா போலீஸ், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த பையனுடைய தகப்பனாரும் போலீஸ். அப்போ போலீஸுடைய பையன் மேலே வழக்கு பதிவுமா வேற ஒரு வழக்கை போட்டு அவரை பெயில் எடுத்துட்டாங்க. ஏன்னா போலீஸ் பிள்ளையாச்சுல. அப்போ உடனே என்ன ஆகுது, நாட்கள் கழியுது. பேரண்ட்ஸ் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. திரும்பவும் அவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான். ஏன்னா பசங்களுடைய மென்டாலிட்டி என்ன, படத்தை பார்த்து திரையுலகத்தை பார்த்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், லவ் பண்ணுறாக்கா அவன் வேணான்னு தான் சொல்லுவா, நாம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் ஓகே பண்ணுவா அப்படின்ற மென்டலில் அவங்க அந்த ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. மென்டலாக அவங்க ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. பசங்க எப்படி இருக்காங்கன்னா, திரையுலகத்தை படத்தை பார்த்து ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய திரையுலக படத்தை எல்லாம் எடுத்து பாருங்கள். எல்லாம் லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது வேணான்னு சொல்லுவாங்க, கடைசி நேரத்தில் ஒன்று சேர்ந்துருவாங்க டார்ச்சர் பண்ணதுனால. இப்போ அந்த மாதிரி மென்டலாக ஃபிக்ஸ் ஆகி ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருக்காப்புல. அந்த புள்ள வேணான்னு சொல்லியிருக்குது. கடைசி கட்டமாக பேச்சுவார்த்தை ரயில்வே ஸ்டேஷனில் நடக்குது. ரயில்வே ஸ்டேஷனில் நடக்கும்போது தான் அந்த அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அந்த ரயில் தண்டவாளத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொண்டு போயிட்டாப்புல. கொண்டு போனது பிறகு உடனே எலக்ட்ரிக் ட்ரெயின் வருது. எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்த உடனே வேகமாக பிடிச்சி தள்ளி விட்டாப்புல. ஆள் ஸ்பாட்லேயே அவுட்டு. அங்கே நின்று இருந்தவங்கலாம் என்ன ஆச்சு ஏதாச்சு அவங்க சுதாரிக்கிறதுக்குள்ளே ஆள் எஸ்கேப் ஆகிட்டாப்புல. எங்கே போனா ஏன்னா எதுவுமே தெரியல. உடனே அவங்க கூட இருந்த பொம்பளை பசங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அவர் இறந்துட்டார், தற்கொலை செஞ்சு இறந்துட்டார். என்னடா இதுவா புள்ள இந்த மாதிரி ஆகிடுச்சாமே அப்படின்னு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு கொலை நடந்திருக்கிறது என்று சொன்னால் என்ன ரீசன்? ஒரு காதல். இந்த காதல் என்ற இந்த ஒரு ஒற்றை வார்த்தையில் எவ்வளவு கொலை நடக்குது தெரியுமா? இந்த வீடியோலாம் நீங்கள் பாருங்கள். இப்போ ஒன்று போட்டு காட்டுறேன், அந்த வீடியோ பாருங்கள். பாத்தீங்களா? அந்த வீடியோவில் அந்த பொண்ணுடைய தாயும் மாமாவும் கதறாங்க, அந்த தினமலரில் வெளியிட்ட அந்த நியூஸ். அப்போ இந்த அளவுக்கு அவ்வளவு கொலைகள் நடக்குது காதல் என்ற பெயரில். வெளியே வந்த செய்திகள் 1-2 தான், ஆனால் நிறைய நடக்குது. அப்போ காதல் என்ற பெயரில் பல கொலைகள் நடந்து கொண்டே இருக்குது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பசங்க பொண்ணுங்களை லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ண பொண்ணை யாராவது கொலை செய்வானா? அந்த எண்ணம் வருமா? அந்த அளவுக்கு எண்ணம் வருதுன்னு சொன்னால் அப்போ அவன் எவ்வளோ பெரிய மிருகமாக இருப்பான். சிந்திச்சு பாருங்க. அவங்க குடும்பத்தை நினச்சி பார்த்தீங்களா? பொண்ணு இறந்துட்டாங்க, தகப்பனார் இறந்துட்டாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய
குடும்ப சூழ்நிலை, அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய நினச்சி அவங்களுடைய இடத்துல இருந்து பார்த்தா தான் அந்த கஷ்டம் தெரியும். அவனை பிடிச்சிட்டாங்க, கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க, 10 வருஷமாக அவனை வந்து என்ன செஞ்சுருவாங்க, உள்ளே தள்ளிடுவாங்க. அப்புறம் வெளியே வருவான், இது தேவையில்லை, இது நீதி இல்லை, உடனே அவனை என்ன பண்ணணும், தூக்கு தண்டனையில் போடணும், உடனே அவனை பலி கொடுக்கணும். அப்படி செஞ்சாதான் அடுத்து இன்னொருத்தவன் பொண்ணுங்க மேலே கை வைக்க பயப்படுவான். இஸ்லாமிய மார்க்கம் அதுதான் சொல்லுது, கொலைக்கு கொலை, முடிஞ்சு போச்சு. ஒருத்தன் கொலை செஞ்சிட்டானா அவனுக்கு கொலை தான், அவனுக்கும் கொலை, மரண தண்டனை தான். இந்த மாதிரி சட்டம் இருந்தால் மட்டும்தான் குற்றங்கள் குறையும். நாம் அப்படியே வழக்கு இழுத்து அடிச்சுட்டே போனோம்னாக்கா இதே மாதிரி நம்மளும் இருந்துடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் மனுஷன் இருப்பான். மனுஷன் தவறு செய்யக்கூடியவன்னா, எல்லாரும் யோக்கியம் கிடையாது, மனுஷன் தவறு செய்வான். ஆனால் அதுக்குன்னு லிமிட் இருக்குதுல்ல, கொலை செய்கிற அளவுக்கு மனுஷன் போவான். அப்போ காதல் என்ற பெயரில் இவ்வளவு அனாச்சாரங்கள் எவ்வளவு நடக்குது. காவல்துறை அந்த பதிவு செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கே மனசு உருட்டாது. பதிவு பண்ணும்போது காவல்துறை அதிகாரியுடைய பொண்ணு இறந்துட்டாங்களேன்னு எப்படி இருக்கும்? இப்போ சிந்திச்சு பாருங்கள். அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு செகண்ட் யோசிச்சா போதும், என்னுடைய தாயும் தந்தையும் இருக்கிறாங்க, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறா, எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் நான் எப்படி பார்ப்பேன், அந்த மாதிரி யோசிச்சிருந்தா கொலை அளவுக்கு அவன் போயிருப்பானா? இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பெற்றோர்களுடைய வளர்ப்பு சரியில்லைங்க. பெற்றோர்கள் ஒழுங்காக வளர்த்துருந்தா நீங்கள் அவன் கொலை செய்கிற அளவுக்கு போயிருப்பானா? ஒழுங்காக வளர்க்கலை, ஒழுங்காக வளர்த்துருந்தா அவன் கொலை செஞ்சிருக்க மாட்டான். பெற்றோர்கள் மேலே தப்பு இருக்குது. இன்றைக்கி எத்தனையோ பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கவனிக்க மாட்டுறாங்க, கையில் ஃபோனை வாங்கி கொடுத்துட்றாங்க. அவன் யார்கிட்ட பேசுகிறான், என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஃபோனு கொடுக்கறது தப்பு இல்லை, அவன் தப்பான வழிக்கு போயிடக்கூடாதுன்றது கண்காணிக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. அப்போ இதை உணர்ந்து அந்த சத்யா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணிக்கு நீதி கிடைக்கணும், உடனே அவனுக்கு தண்டனை, மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மூலியமாக மக்களுக்கும் நம்ம சொல்லிக்கிறோம், அரசாங்கத்துக்கும் நம்ம ஒரு கோரிக்கையாக இதை வச்சுக்கிறோம்.